ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவபாகவதத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஊர்வசியோட கதையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நேற்று வியாசர் என்ன பண்ணார், வந்திருக்க பொண்ணு ஊர்வசியாக இருந்தாக்கா ஊர்வசி புருவரவனை ஏமாற்றிட்டு போன மாதிரி நம்மளையும் ஏமாற்றிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்படின்னு சூத முனிவர் சொன்ன உடனே சௌனகாதி முனிவர்கள்லாம் கேட்டாங்களாம், அப்படி என்ன ஊர்வசியோட கதை, அந்த கதையை எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சூத முனிவரும் சொன்னாராம், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல, கந்தனுக்குரிய கதையில் முருகர் அகத்தியருக்கு சொல்லும்போது சுத்தியம்னு சொல்லி ஒரு ராஜா இருந்தான். அவன் தாருகா வனத்துக்குள்ளார பூந்த உடனே பெண்ணாக மாறிட்டான். அந்த சமயம் பார்த்து தாரைக்கும் சந்திரனுக்கும் மகனாக பிறந்த புதன் வந்தார். புதனை பார்த்த உடனே இந்த பெண்ணு மயங்கி போய் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு புருவரவன் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் பிறந்தான். ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த சுத்தியம்னன் ராஜாவுக்கு அடடா நம்ம ஆணாக இருந்து பெண்ணாக மாறிட்டோமே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்தது. உடனே தேவியை வேண்டி மறுபடியும் பழைய மாதிரி ஆணாவே மாறிட்டார். இந்த சுத்தியம்னன் இறந்ததுக்கப்புறம் அவருடைய மகன் புருவரவன் ரொம்ப சிறப்பாக ஆட்சி நடத்தினாராம். அதை பார்த்த உடனே தேவமங்கையான ஊர்வசிக்கு அவனை ரொம்ப பிடிச்சி போயிருச்சான். அப்போது இந்திரன் தேவலோக மங்கையாக இருக்கிற நீ மனிதரை எப்படி விரும்பலாம், அதனால் நீ பூலோகத்தில் போய் பிறந்துரு அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டாங்களாம். உடனே ஊர்வசியும் புருவரவன் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களாம். வந்த உடனே 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ ஊர்வசி புருவரவன்கிட்ட சொன்னாங்களாம், என்னுடைய கால் கொலுசு காணாமல் போனாலும் இல்லை நீங்கள் வேறு யாராவது ஒரு பெண் கூட இருக்கிறத நான் பார்த்தாலும் நான் உடனே தேவலோகம் போயிடுவேன் அப்படின்னாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் ரொம்ப நாளாக சந்தோஷமாக இருந்தாங்களாம். உடனே கந்தர்வர்கள் என்ன பண்ணாங்க, ஊர்வசியோட கால் சலங்கையை எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். இதை பார்த்ததுமே ஊர்வசி ரொம்ப கோபம் அடைஞ்சு, என்னுடைய பொருளையே உங்களால் பாதுகாக்க முடியலையே, என்னை எப்படி பாதுகாப்பீங்க அப்படின்னு சொல்லி ஊர்வசியும் கோச்சிட்டு போயிட்டாங்களாம். ரொம்ப நாளாக புருவரவன் தேடியுமே ஊர்வசி கிடைக்கவே இல்லை. அப்புறமேட்டு குருச்சேத்திரத்தில் தான் அவங்கள கண்டுபிடிச்சாங்களாம். உன்னுடைய கால் கொலுசை நான் திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன் இந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்து கூப்பிடும்போதும் புருவரன் மேலே கோவத்தில் இருந்த ஊர்வசி, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கோச்சிக்கிட்டு தேவலோகம் போயிட்டாங்களாம். இதை தான் வியாசர் யோசிச்சிருக்காரு. ஊர்வசியோட கதை ரொம்ப பெருசு, ஆனால் நான் உங்களுக்கு சின்னதாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சூதமுனிவர் சொன்னார். நாளைக்கு சுகர் பிறக்கிறத பார்க்கலாமா? ஓகே, பை. ராதே கிருஷ்ணா.